என்ன ரிச்சர்ட் சார், வைஃப் அம்மா வீட்டுக்கு பிரசவத்துக்கு போய் 3 மாசம் ஆச்சு. வீட்டை எப்படி சமாளிக்கிறீங்க? Absolutely no problem, madam. நம்ம டி நகர் ரத்னா ஃபேன் ஹவுஸ்ல இருந்து வேர்ல்ட் நம்பர் 1 Bosch Automatic Dishwasher வாங்கி போட்டுட்டேன். நாள் பூரா சமைச்ச பாத்திரம்லாம் 100% ஹைஜீனிக்கா ஒரே வாஷ்ல க்ளீன் பண்ணிடுது. அதோட Bosch Dishwasherல 70 டிகிரி ஹாட் வாட்டர் ஸ்ப்ரே மூலமா பிசுக்கான வெசல்ஸையும் பெர்ஃபெக்ட்டா பளபளன்னு க்ளீன் பண்ணிடும். 60 லிட்டர் யூஸ் பண்ற இடத்துல வெறும் 10 லிட்டர் வாட்டர்லயே வேலை முடிஞ்சிடும். சூப்பர் சேவிங். கார்டு இஎம்ஐல வாங்கினா up to 4000 rupees கேஷ்பேக் ஆஃபர் இருக்கு சார். இன்ஃபேக்ட் ரத்னா ஃபேன் ஹவுஸ்ல Bosch Dishwasher லைவ் டெமோ பார்த்து வாங்கலாம். ஃப்ரீ டெலிவரி அண்ட் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனும் பண்றாங்க. அப்போ ரோசி உங்க அம்மு குட்டியோட வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஹாப்பியா இருப்பா. Bosch Dishwasher பார்த்து அசந்து போயிடுவா. வேர்ல்ட் ஃபேமஸ் Boschக்கு நம்பர் 1 டீலர் Rathna Fan House Chennai.